ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஏஆர்ஜிஎம் சேனல். சொந்தவங்க ஏஆர்ஜிஎம் மலேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கேம் போய் விளையாட போகிறோம். என்னடா இவன் ஜிடிஏ வைஸ் சிட்டி தானே விளையாடிட்டு இருந்தான், இப்போ என்னடா இவன் ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ் விளையாடுறானே அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? அப்பப்போ மாற்றி மாற்றி விளையாடினா தானே உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சொல்ல வர்றது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமாக பார்க்கவும் மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க, ஷேர் பண்ண மாட்டேறீங்க, கமெண்ட்டே பண்ண மாட்டேறீங்க. முதல்ல பார்த்தா தானே நீங்கள் யாராவது இந்த வீடியோவோ யார் பார்க்குறீங்களோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரியே சொல்லிட்டுருக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் ஆர்வம் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சும்மா அப்படி இப்படின்னு சுற்றிட்டு அதுக்கப்புறம் போய் ஃபஸ்ட்டு கேம் ப்ளே ஃபஸ்ட்டு மிஷினை கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிஷின் கம்ப்ளீட் பண்ணால் சிஜேன்னு இருக்குல்ல ஸ்க்ரீனில், அங்கே மேப்பில் அங்கே போனோம். சைக்கிளில் போகலாமா பைக்கில் போகலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் சைக்கிளில் தான் போயிட்டுருக்கேன். எதில் போகலாம் நீங்களே சொல்லுங்கள். என்னப்பா சொல்ல மாட்டீங்க, பிடிக்கலையா? சரி இருங்க, அவங்க மேலே ஏற்றிட்டு போகலாம். நம்மளோட எதிரி அடிச்சு தப்பிச்சிட்டாங்களே. சரி விடு, வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். ஓ, ஓடு ஓடு ஏறு, அப்படிதான் நம்ம பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கணும். அப்படிதான். ஓய் சூப்பர் தம்பி, பரவாயில்ல. நீங்கள் இது ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்றதுனால நம்ம சீக்கிரமாக கேம் ப்ளே முடிச்சிடுவோம். உங்களுக்கு வேணும்னா அடுத்து நம்ம நிறைய போட்டுகிட்டே இருக்கலாம். இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது இந்த ஜிடிஏ சான் ஆண்ட்ரியாஸ்லேயே. சரி, நம்ம இந்த விளம்பரத்தெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம் இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணிடலாம், இதையும் ஸ்கிப் பண்ணிடலாம், இதையும் ஸ்கிப் பண்ணிடலாம். எவ்வளோ விளம்பரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இதுவில். பாப்பா முடியல. சரி, இப்போ நம்ம அந்த சைக்கிளில் போயிட்டு ஏறணும். ஏறிட்டு அப்படியே அவங்க கூடயே ஃபாலோ பண்ணிட்டு போகணும். இப்போ நம்மளை ஒருத்தவங்க துரத்துவாங்க, அவங்ககிட்டருந்து தப்பிச்சு நம்ம போய்கிட்டே இருக்கணும். நம்ம ரைடரை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகணும். ப்ளூ கலரில் இருக்குல்ல, ஐயோ இதோ வந்துட்டாங்க பாருங்கள், நம்மளை சொல்கிறதுக்கிட்டே சுற்றி சுற்றி வராங்க பாருங்கள். இதுக்கு சுற்றி சுற்றி வந்தீங்க போல இருக்கு. சீக்கிரமாக போனோம், அவங்க அப்புறம் சுட ஆரம்பிச்சிடுவாங்க. வேகமாக என்னடா வேகமாக போயிட்டுருக்க நீ, இன்னும் வேகமாக போடா, குழந்தைத்தனமால போயிட்டுருக்க. ஓ சும்மா கிழி, நம்ம ஆட்டம் சும்மா வெறித்தனமாக இருக்கும். ஓகே வந்தா அடுத்து போய் சொல்கிறாங்க. இப்போ திரும்பி போனோம் நம்மளோட இடத்துக்கு. ஓகே ஏதோ பேசிக்கிறாங்க, வாங்க நம்ம போகலாம். சீட் போட்டாச்சு, உயிர் ஃபுல்லாக வந்துடுச்சு. அங்கே வேகமாக போனோம், ஏன்னா இன்னும் நம்மளுடைய எதிரி ஆளுங்களாம் நம்மளை சுட ஆரம்பிச்சிடுவாங்க. எப்படியோ போயிட்டுருக்காங்களே. முன்னாடி ஒருத்தன் சைக்கிள் ஓட்டின்னு போகிறானே, எனக்கு பின்னாடி இப்போ வரானே, அவன் பேர் தான் பிக் ஸ்மோக்கு. முன்னாடி போகிறவன் பேர் ரைடரு. அவனை தான் நம்ம ஃபாலோ பண்ணின்னு போகணும். இப்போது வா, எப்படியோ சுற்றின்னு போகிறானுங்களே. ஆறா, எனக்கும் ஓட்ட தெரியும், நான் ஓட்டினா தாங்க மாட்டீங்க. எங்கே ஏதோ போயிட்டுருக்காங்களா? சீக்கிரமாக போல, இவன் ஸ்லோ ஆகிட்டானே. வேகமாக போ, அது வந்துட்டானுங்க, சொல்கிறானுங்களே. அச்சோ, நான் ரைடரை மிஸ் பண்ணிட்டேன். கவலைப்படாதீங்க, சிறப்பாக தேடி கண்டுபிடிச்சி போயிடலாம். கொஞ்சம் அப்படி இப்படின்னு லேட் ஆகும். இது வந்தாச்சு.
இவனுங்க வேற. டேய் கம்முன்னு போங்கடா, அச்சு போட்டுற போகிறேன். ஓடிட்டு போங்கடா, என்னோட மிஷினை முடிக்க விடுங்கடா. ஏப்பா ரைடர், இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? அவங்களே வந்தாச்சு. அப்படிதான் வெறித்தனம். எஸ், நம்ம கேம் பிளே முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இப்போ நம்ம முடிச்சுக்கலாம் சும்மா. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்ன்றதுனால ஃபஸ்ட் கேம் பிளேயோடு முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் போடுவோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களால் தான் என்னோடய சேனல் ரன் ஆகணும். அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கணும். நான் வந்து ஒரு சின்னதாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி சொல்லுங்கள், சிறப்பாக செஞ்சிடலாம். சும்மா தெரிக்க விடணும். ஏன்னா நாங்கள்லாம் சூடான நாடு தங்காதே அப்படி சொல்லணும். ஓகே, மிஷின் பாஸ்டு. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.